Hello friends, welcome back to the mechanic channel. நாம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா வாஷிங் மெஷின் கியர் பாக்ஸ் சேஞ்ச் பண்றது எப்படின்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு இந்த வாஷிங் மெஷின் பேக் சைடுல ஒரு 4 ஸ்க்ரூ இருக்கும். 4 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிட்டு இந்த ஷீட்டை வந்து கழட்டுங்க. வாஷிங் மெஷின் கியர் பாக்ஸ் போச்சுன்னு நம்ம எப்படி கன்ஃபார்ம் பண்றதுனா மோட்டர் நல்ல ஸ்பீடா ஓடும். நீங்க பேக் சைடுல பார்க்கணும் ரன் பண்ணி. மோட்டர் நல்ல ஸ்பீடா ஓடும். பெல்ட்டும் நல்லா சுத்தும். பெல்ட்டோட சேர்ந்து இந்த பேரிங் வீல் இருக்குது பாத்தீங்களா? அதுவும் நல்லா சுத்தம். ஆனால் உள்ளே இருக்கிறது மட்டும் ஸ்லோவாக சுத்தம். ஒரு மாதிரி கட்ட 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 சவுண்டு வரும். அதை கையில் பிடிச்சிங்கன்னு வச்சுக்கலேன், மேலே இருக்கிறது டாப்பில் இருக்கிறது வாஷ் பண்ணுறீங்களே அங்கே நிற்கும் உங்களுக்கு கையில் பிடிச்சா. ஆனால் இந்த வீல் உங்களுக்கு சுத்தம். அப்போ நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் இந்த கீர் பாக்ஸ் தான் போயிடுச்சுன்னு. இப்போது இது சேஞ்ச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த டாப் மூடியை கட்டிக்கணும். மூடியை கட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா இந்த சென்ட்ரு பாயிண்ட் கரெக்டாக சென்ட்ரு பாயிண்டில் ஒரு ஸ்க்ரூ வரும். அந்த ஸ்க்ரூவை கட்டணும். கரெக்டாக இது வரைக்கும் பாருங்கள், ரொம்ப அடியில் இருக்குது. இது வரைக்கும் பாருங்கள், இந்த ஸ்க்ரூவை கட்டணும். இதை கழுந்து பாருங்கள். இதை கட்டிட்டு இதை என்ன பண்ணணும், கொஞ்சம் நல்லா புல் பண்ணி எடுக்கணும். இது வந்து கொஞ்சம் கிரிப் இருந்தது, அதனால எனக்கு வந்துடுச்சு ஈஸியாக. சில வாஷிங் மிஷினில் வந்து இதோடு நின்றுடும் உங்களுக்கு. அதை ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுன்னா ஒரு கொடிகயிறு அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஒயரில் ஸ்லீவ் மாதிரி வரும். அந்த ஸ்லீவை என்ன பண்ணுன்னா இந்த லெஃப்ட் ரைட்டில் போட்டுடணும். இந்த பக்கமும் போட்டு கயிறு உங்களுக்கு இப்படி வந்துடும். இப்படி வந்த பிறகு ஷேக் புல் பண்ணி தூக்குனீங்கன்னு வச்சுக்கலாம், ஈஸியாக வந்துடும். நீங்கள் சாதாரணமாக எடுக்கணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம், அது வரவே வராது. இப்போ இதை ரிமூவ் பண்ணிட்டோம். இதுதான் கீர் பாக்ஸு, உள்ள பாட்டமில் இருக்கும். இப்போது படுக்கு போட்டு தான் கட்டணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், பெல்ட்டை கட்டிக்கங்க. பெல்ட்டை கட்டிட்டு அடுத்து இந்த போல்ட்டை கட்டணும். இது வரைக்கும் பார்த்தீங்களா, இந்த போல்ட்டை கட்டணும். இதுக்கு மோஸ்ட்லி வந்து 13 ஸ்பேனர் தான் செட் ஆகும். 13 ஸ்பேனர் போட்டு இந்த சைடு சுற்றுங்க. இந்த ஸ்பேனர் போட்டு இது ஆக்சுவலாக வரல, இதோட உள்ளகிற ஷாஃப்ட் அந்த இதுவும் போயிடுச்சு. இதை வந்து கட்டவே முடியாது, ரொம்ப கஷ்டம். இதை எதுக்கு ஆக்சுவலாக கட்டணும்னா இந்த ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் பேஸில் வந்து அட்டாச் ஆகிருக்கும் இந்த கீர் பாக்ஸு. இதை கட்டுறதுக்காக தான் இதை நம்ம ரிமூவ் பண்ண வேண்டியது. இந்த ஸ்க்ரூ வரவே வராது, எப்படி இருந்தாலும் ரஸ்ட் ஆகி உள்ளே போயிடுச்சு. அதனால் நம்ம இதை உடச்சிக்கலாம். இது மோஸ்ட்லி நீங்கள் உடைக்காதீங்க. இந்த ஸ்க்ரூ வந்துச்சுனாலே உங்களுக்கு ஈஸியாகிடும். இந்த வீலில் தனியாக வந்துடும். நீங்கள் ஸ்க்ரூ டிரைவர் ஈஸியாக போட்டுடலாம். இப்போ பாருங்க, வந்துடுச்சு, வீல் வந்துடுச்சு. இப்போ ஸ்க்ரூ டிரைவர் ஈஸியாக போட முடியும் நம்மளுக்கு. இங்கே இதை கழட்டி இந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிங்கனாலே கீர் பாக்ஸு தானாக வெளில வந்துடும். இப்போது இதை போட்டு நம்ம கழட்டலாம். ஊந்துச்சு ஸ்க்ரூ உள்ள. அடுத்து இது
அடுத்து இந்த ஸ்க்ரூ. அடுத்து அடியில் ஒன்று இருக்குது பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி ஷேக் பண்ணிங்கன்னா வந்துடும். இதை பாருங்க வந்துச்சு. இதுதான் கீர் பாக்ஸு. இதை நம்ம சேஞ்ச் பண்ணிங்கன்னா போதும். இதை பாருங்கள், கீழே இருக்கிற போல் வீல் சுற்றுறேன், மேலே இருக்கிறது பாருங்கள் சிக்குது. புரியுதுங்களா? வீல் சுற்றுறேன், மேலே இருக்கிற சாப்பிட்டு பாருங்கள் சுத்த மாட்டேங்குது. சென்ட்ரு இதை மாற்றலாம். இப்போ புது கீர் பாக்ஸ் வாங்கியாச்சு. இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை நான் எப்படி கேட்டதுன்னு சொல்லிடுறேன். நார்மல் இதுவை ஸ்ட்ரெயிட்டில் இந்த மாதிரி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஒயர், இது கேபிள், இது யூஸ் பண்ணாதீங்க, உங்களுக்கு சொல்லி காமிக்கிறதுக்காக. இதை என்ன பண்ணணும், இதை இப்படி போடணும். இது ஃபிட்டிங்கில் இருக்கும்போது நான் சொல்கிறது, ஃபிட்டிங்கில் இருக்கும்போது இப்படி போட்டு லெஃப்ட் ரைட் ஜிக்ஸாக்காக பண்ணிங்கன்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த ராடு இல்லாத போது உங்களுக்கு ஈஸியாக கேட்டேன். மாட்டுறதுக்கு முன்னாடி இந்த இடத்த நல்லா துடைச்சிக்கங்க. உள்ளே ஒரு ரப்பர் புஷ் ஒன்று இருக்கும், அதில் கொஞ்சம் எதனா சால்ட்டு கில்ட்டு எதனா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வாட்டர் லீக் ஆகும் மோட்டருக்கு நேராக. நல்லா துடைச்சிங்க இந்த மவுத்து மட்டும். மாட்டுறதுக்கு முன்னாடி நல்லா கொஞ்சம் க்ளீன் பண்ணிங்க. நீங்கள் நான் அப்படியே போட்டு விட்றேன். இப்போ காமிக்கிற பாருங்க ரப்பர் புஷ்ஷை, தெரியுதுங்களா? இந்த புஷ் இல்லாமல் போடக்கூடாது. மாட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், கீழே கீழே ஊந்துட போகுது. மாட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், இந்த இடத்துல சொல்யூஷன் தடவிக்கணும், வாட்டர் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இது சும்மா சாதாரண ஃபெவி பாண்ட் தான், 10 ரூபா. அது இதை நல்லா அப்ளை பண்ணிங்க. இந்த சொல்யூஷன் அந்த புஷ்ஷில் அட்டாச் ஆகி கிரிப்பாக பிடிச்சிக்கும், வாட்டர் லீக் ஆகாமல். இப்போது இதை தூக்கிட்டு அப்படியே குறைச்சி வேண்டியதுதான். உட்காந்துச்சு பாருங்கள். உட்காந்த பிறகு ஸ்க்ரூ போட வேண்டியதுதான். எல்லா ஸ்க்ரூவும் போட்டுடலாம். சும்மா கொஞ்சமாக டைட் வச்சுட்டு அடுத்தது ஸ்க்ரூ போட்டுங்க. எல்லா ஸ்க்ரூவும் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் டைட் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து இந்த ஸ்க்ரூ. இப்படின்னா பாரு, உனக்கு தெரியும். எல்லா ஸ்க்ரூவும் ஓரளவுக்கு டைட் வச்சு எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மொத்த கிரிப்பு வைங்க டைட்டு. இப்போது ஃபுல் டைட் வச்சிடலாம். ஆல்ரெடி இப்போ டைட் வச்சிட்டேன் ஃபுல்லாக.
இப்போது ஆல்ரெடி வந்து நான் நிறைய ப்ராப்ளத்துக்கு வாஷிங் மிஷின் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். ட்ரெயின் ப்ராப்ளம் எப்படி சர்வீஸ் பண்ணுறது, அப்புறம் ட்ரெயின் மோட்ரு எப்படி சேஞ்ச் பண்ணுறது, ஸ்லோவாக ஓடினா என்ன பண்ணுறது, பெல்ட்டு ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் ஆல்ரெடி போட்டேன். லாஸ்ட்டாக கீர் பாக்ஸு இதுவும் போட்டேன். எதனா உங்களுக்கு வாஷிங் மிஷினில் டவுட் இருந்தால் என்னோடய சேனல்லே பார்த்துங்க. எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணியிருப்பேன், தனித்தனியாக போட்டிருப்பேன். இப்போது இதை அப்படியே உட்கார வேண்டியதுதான். உள்ள எடுத்துட்டு அப்புறம் ஸ்க்ரூ போட்டுடணும். நம்ம ஸ்க்ரூ ஏற்ற அது கரெக்டாக போய் கீழே செட்டிங் ஆகிடும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதை அட்டாச் பண்ண வேண்டியது தான். எனக்கு கழட்டும் போது ஈஸியாக வந்துருச்சு, அதனால் நான் எப்படி எடுத்துட்டேன். உங்களுக்கு கழட்டுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த கப்பை நீங்கள் தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாடலில் எடுத்துகிட்டு ஈஸியாக போடலாம் நீங்கள் ஸ்க்ரூ. இது சும்மா வச்சு சும்மா ரெடி, அவ்வளோதான். அடுத்தது இந்த கப்பை போட்டு சும்மா மூடி. இந்த வீல் வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த போல்ட்டு மேலே வந்து ரப்பர் இருக்கும். இதுதான் கிரிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு இந்த போல்ட்டு கைடாமல். தெரியுதுங்களா? இது வேறு போல்ட்டு, அதே 13 ஸ்பேனர் தான். நீ எடுத்து திருப்பணும்னு அவசியம் இல்லை. ஸ்பேனர் மட்டும் முடிச்சுட்டு வீலை மட்டும் சுற்றுங்க. ரொம்ப ஓவர் டைட் வச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் பெல்ட் எங்கே மாட்டுறோம் பாருங்கள். மோட்ரு இதில் மாட்டி இது மேலே வச்சு அப்படியே ரோல் பண்ணுங்கள். மாட்டிச்சு பெல்ட், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், எந்த நாய்ஸும் இல்லை. இந்த மோட்ரு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இந்த ப்ராப்ளம் மோட்ரு நல்லா ஓடும், பெல்ட்டும் நல்லா சுற்றும். அந்த வெள்ளையே வீல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீலும் நல்லா சுற்றும். ஆனால் உள்ளே வந்து சிக்கும், கடக்கு முடக்கணும். அந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு தான் இந்த கீர் பாக்ஸ் சேஞ்ச் பண்ணணும். வாஷிங் மிஷின் ட்ரெயின் ஓஸ் போடும்போது அதே மாதிரி சொல்யூஷன். ஃபெவிக்விக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. இதை ஃபெவிக்விக் யூஸ் பண்ணிட்டீங்க, திருப்பி வந்து மாற்றவே முடியாது. ஓஸ் உங்களால் கழட்டவே முடியாது. இது வந்து ஓஸ் ட்ரை மாற்றுறது. இது போட்டு விட்ருங்க. இது நீங்கள் எத்தனை மீட்டர் ஒன்றாலும் போட்டுக்கலாம். ஓஸு 10 மீட்டர் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் போட்டு
ஸ்க்ரூ போட்டு விட்டுலாம். இதை மாற்றும் போது வீடியோ எடுக்க எனக்கு ஆள் இல்லை. இதை வந்து கஸ்டமரே தான் எடுக்கிறாங்க. இதை அந்த கஸ்டமர் யாருன்னு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க தான் நம்ம வீடியோ கேமராமேன் எடுத்தது. ஓகே, பாய் கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.